ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியே 1½ மாதத்துக்கு மேலே இருக்கும். ஃப்ரிட்ஜை எப்பயுமே நான் திறக்கிறேன், வைக்கிறேன். ஆனால் அதை க்ளீன் பண்ணணும்னு நினைக்கும்போது, சரி நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னே சோம்பேறித்தனத்தினால அதில் கையே வைக்கிறது கிடையாது. நேற்று தான் க்ராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் இன்றைக்காவது க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நானும் 2 வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணணும்னு நினைப்பேன். சோம்பேறித்தனத்தினால அப்படியே மாதம் மாதமாக இழுத்துட்டே தான் போகுது. இப்படி டீப் கிளீன் பண்ணும்போது தான் நான் என்ன காய்கறிலாம் கட் பண்ணி மிச்சம் வச்சுருக்கேன், மீதமான பொருள் எந்தெந்த உள்ளே வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையே நம்ம கண்ணுக்கு படுது. அதனால் நீட்டாக கழுவி வச்சுட்டேன் அப்படின்னா இன்னும் 1 மாதம் வரைக்குமே நீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பர் வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துட்டு வாங்கிட்டு வந்த எல்லா பொருளையுமே உள்ளே ஃபில் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாவுமே குளிப்பாட்டினதுக்கப்புறம் தான் எது தேவையானது, எது காலியானதுன்னே தெரியுது. எது தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு ஃபுல்லாவுமே நீட்டாக அடுக்கி வச்சதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜை பார்க்கவே பளிச்சுன்னு இருக்குது. இன்னும் 1 மாதத்துக்கு க்ளீன் பண்ண தேவையே இல்ல.